Assalamu alaikum. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வெல்கம் பேக். ஸோ இன்னைக்கு நான் வந்து 1 kg வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் வந்து நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டாணி எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக பட்டாணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கேரட், ஒரு பெரிய சைஸ் கேரட், அது வந்து இந்த மாதிரி லாங் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பீன்ஸும் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து எல்லாம் ஈக்குவல் ஷேப்பில் இருக்கட்டும் அப்படின்ட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 400 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா தின் ஸ்லைஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளியும் வந்து ஒரு 400 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்க, தக்காளியும் ஒரு 400 கிராம்ஸ். அப்புறம் பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து ரைஸும் வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஸோ நம்ம மசாலா ரெடி ஆகிறதுக்குள்ளே அந்த ரைஸும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஊறி இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 250 ml எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ட்ரை ஸ்பைசஸ் அண்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து நான் செய்யும் போது காட்டுறேன். ஸோ வாங்க இப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். 250 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ்டு பட்டை எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 3 ஏலக்காய், அப்புறம் 4 கிராம்பு எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ போதும். கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ இதில் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயமும் சேர்த்துக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அரிசிக்காக தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் இந்த ஸ்டவ் ஆன் பண்ணல. ஸோ கொஞ்சம் இந்த மசாலா ரெடி ஆனதும் நான் இந்த ஸ்டவ்வும் ஆன் பண்ணிடுவேன். அந்த தண்ணி சூடானதும் அதில் நான் அரிசி போட்டுப்பேன். ஃப்ரை பண்ணிக்கிட்டேன் ஆனியனு. அண்ட் இப்போ ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு, நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதுக்கு அதை எடுத்து டேரெக்டாக வந்து காய்கறி சேர்த்துக்க போகிறோம். இதுதான் ஒரு கரெக்டான பதம். ஸோ இப்போ எல்லா காய்கறியும் நான் இப்போ இதில் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறிலாம் சீக்கிரமாக வெந்துடும் உப்பு சேர்த்துக்கணுன்னா. ஸோ நான் எதுக்கு வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணேன்னா, அப்போ தான் வந்து இந்த காய்கறியோட பச்சை வாசனை போகும். நீங்கள் லேட்டாக ஆட் பண்ணிங்கன்னா காய்கறியோட பச்சை வாசனை அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சீக்கிரமாகவே ஆட் பண்ணிட்டேன். ஸோ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்க போகிறேன். ஸோ கொத்தமல்லியும் புதினா ஒரு பாதி கட்டாக சேர்த்துக்கிட்டேன். நான் மொத்தமாகவே சேர்த்துக்கல, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா வந்து கார்னிஷ்காக தம் போடும்போது வச்சுக்கிட்டேன். ஸோ அகெயின் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணுறதுனால பிரியாணிக்கு ரொம்ப நல்லா ஃப்ளேவர் வரும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் இதில் ட்ரை ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து சில்லி பவுடர், நான் இங்கே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ரெட் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அது கூடவே இங்கே நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு 3 நிமிஷம் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இதில் தக்காளி அப்புறம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறேன். ஸோ வெஜிடபிள் பிரியாணிங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும் காய்கறியெல்லாம். ஸோ வந்து ரொம்ப நேரம் எடுக்காது இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. ஹார்ட்லி ஒரு 45 மினிட்ஸ்லேயே வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். ஸோ தக்காளி சேர்த்துக்கினதுக்கப்புறம் இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். ஸோ இது நான் லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணேன். ஸோ பாருங்கள், 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் தக்காளி நல்லா வெந்திருக்கு அண்ட் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ நம்ம புளிப்பு தன்மைக்காக இதில் வந்து தயிர் சேர்த்துக்க போகிறோம். ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். 1/2 கப்னால் ஒரு 150 கிராம்ஸ் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ தயிர் ஆட் பண்ணும்போது ஃப்ளேமை லோவில் வச்சு ஆட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அரிசி வேக வைக்கிறதுக்காக இந்த தண்ணியிலையும் நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் நான் அரிசி ஊற வச்சுருந்தேன், அந்த அரிசியை சேர்த்துக்க போகிறேன். பட் அது சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நான் இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணியில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் அரிசி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அரிசி சீக்கிரமாக வெந்துடும். நான் ஜஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் தான் குக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த தண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு டைரெக்டாக அந்த அரிசியை மசாலாவில் சேர்த்துக்க போகிறேன். ஸோ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் தண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த அரிசியும் இந்த மசாலாவில் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். பாருங்கள், அரிசி வந்து ஒரு 80% நல்லா குக் ஆகிடுச்சு. ரிமைனிங் 20% அது தம்மில் நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் சாஃப்ரானும் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்து ஒரு மிக்சர் ரெடி பண்ணியிருந்தேன். அதுதான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அண்ட் இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ளேம் லோவில் இருக்குது. இப்போது இதுக்கு மேலே நான் ஃபாயில் பேப்பர் வச்சு, அப்படி இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணி கூட வச்சிடலாம். ஸோ ஃபாயில் வச்சு லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து இந்த பிரியாணி தம்க்கு வைக்க போகிறேன். ஒரு 20 மினிட்ஸ் தம்க்கு வைக்க போகிறேன். ஸோ மேலே வந்து அந்த ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தேன் சுடு தண்ணி, அதை தான் வச்சுருக்கேன். ஸோ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. லோ ஃப்ளேமில் பிரியாணி நல்லா குக் ஆகிருந்தது. நான் எந்த தண்ணியும் சேர்த்துக்கல, ஜஸ்ட்டு தம்மில் தான் இந்த பிரியாணி நல்லா குக் ஆகும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், ரைஸ்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாமல் அப்படியே உதிரியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபி. இங்கே பாருங்கள், காய்கறி கூட நல்லா வெந்திருக்கு. ஸோ காய்கறி வெந்திருக்கா இல்லையா எப்படின்னு செக் பண்ணோன்னா உருளைக்கிழங்கு தான் மெயினாக. உருளைக்கிழங்கு வெந்தாலே போதும், எல்லா காய்கறியும் தானாக வெந்துடும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் குவான்டிட்டியில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பிரியாணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ போய் சாப்பிட வேண்டியதான். அண்ட் சிக்கனும் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட சத்தம் தான் கேட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபியை. நான் கரெக்டான மெஷர்மெண்ட்ஸோடு தான் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பை, டேக் கேர், அல்லாஹ் ஹாஃபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.